கவிதையின் தலைப்பு வளையாத வானவில். என் தாரா சொன்ன துன்ப கதைகளை வானம் கையில் எட்டும் தூரத்தில் அவள் வெண் முகில்களில் பயணிப்பாள். வழியில் தன் வீட்டை பார்த்தால் தரை இறங்குவாள் அந்த தேவதை. சிறு மழை மேகம் அவ்வப்போது பன்னீராய் தூவும் அவள் தாகம் தடுக்க. மேகம் மறைந்து வானம் தோன்றும் போது வளையாத வானவில் அவள் உலகத்தில் தலைக்கு மேல் நேர் கோடுகிறாள். வானவில் நிறங்களை அவள் தொட்டு இழுப்பாள். சாம்பல் பூத்த கருநீளம் கடலானது, ஊதா நிறம் அவள் ஆடைகளானது. நீளத்தை குழைத்து வானத்துக்கு கொடுத்தாள். பசுமை பூமி எங்கும் படர்ந்தது. அவள் புன்சிரிப்புகள் நிறவானது. மஞ்சள் வண்ணம் சூரியனின் ஒளி. வண்ண தூரிகையை உதறினால் பறவைகளுக்கும் மலர்களுக்கும் வண்ணங்கள் வந்தன. பல நிறங்களில் ரோஜாக்கள் சிவப்பு கதிர்களில் சிரித்தன. ஆரஞ்சு வண்ணத்தை வீசி எறிந்தால் வெயிலென விரிந்தது ஆரஞ்சு வண்ணம். கண்ணில் தெரியாத நிறங்களையும் அவள் தனக்கு போர்வையாக்கி கொண்டாள். தாராவின் தொழுகையால் நிறமிழந்த வானவில் அவளை விட்டு விலகிச் சென்றது. வானம் வளைந்து செல்ல செல்ல வானவில்லும் வளைந்தது. கடல் விளிம்புக்கு சென்ற கப்பல் பயணங்கள் தொடர்ந்தன. பருவ மாற்றங்கள் பலருக்கும் பிடித்திருந்தன. தாராவுக்கு மட்டும் வானமும் மேகமும் அந்நியமாய் போனது. வளைந்த வானவில்லின் வண்ணங்களை இன்னும் தன் விரல்களில் மிச்சம் உள்ளதா என்று அவ்வப்போது பார்த்து கொண்டிருக்கிறாள். நன்றி.